தினம் ஒரு மருந்து தினம் ஒரு மருத்துவம். குழந்தைகளுக்கு சளி இருமல் இருந்துச்சு அப்படின்னா ஒரு வெத்தலை எடுத்து லைட்டாக நெருப்பில் வாட்டிட்டு தேங்காய் சூடு பண்ணி கொஞ்சம் அதில் கற்பூரம் போட்டு அந்த எண்ணெயை வெத்தலை மேலே தடவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நெஞ்சு குழியிலையும் முதுகுலையும் அந்த வெத்தலையை வச்சு விட்டிங்க அப்படின்னா குழந்தைகளுக்கான சளி இருமல் கபம் எல்லாமே நல்லா குறையும். பிறந்த குழந்தைகள்லேருந்து ஒரு 3 வயசு 4 வயசு வரைக்குமே இதை பண்ணலாம். நன்றி.